நம்ம இன்னைக்கு வந்திருக்க ஸ்பாட் தாங்க கேஎஃப்சி. கேஎஃப்சியை பார்த்தோன்னே வெனஸ்டே ஆஃபர் நிறைய பேருக்கு தோணி இருக்கும். அந்த வெனஸ்டே ஆஃபர் மிஸ் பண்ணாமல் எத்தனை பேர் வராங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோ பார்த்துட்டே வாங்க. எவ்வளோ கூட்டம் தெரியுமாங்க, கிட்டத்தட்ட 1.5 hour நிற்கிறேன். ஆனால் உண்மையிலே ஒர்த்து தான். மற்ற எந்த நாளில் போகிறீங்களோ இல்லையோ வெனஸ்டேல கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நான் ஒரு ஆஃபர் செலக்ட் பண்ணேன். 399க்கு ஒரு வேல்யூ சிக்கன் பக்கெட்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதுலேருந்து பார்த்தீங்க அந்த ரெண்டாவது ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, செம்மையா இருந்துச்சுங்க. 399க்கு 430 rupeesக்கு எனக்கு டாக்ஸ் ஒரு ஜிஎஸ்டி போட்டிருந்தாங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி வெனஸ்டே ஆஃபர் வாங்கி சாப்பிடணும்னா மறக்காம கேசி போங்க. தேங்க்யூ கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.